என்னை போலவே பாவ காரியங்கள் செய்தவன். இறப்புக்கு பின்னர் அவன் இப்போது நரகத்தின் துன்பத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். அவனையும் மேலும் நரகத்தில் இருக்கும் நம்முடைய மற்ற மூதாதையர்களும் நீ விடுவிக்க எண்ணினால் தினமும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 3ஆம் அத்தியாயத்தை படித்து வா. இவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் அனைவரும் பகவான் விஷ்ணுவை போல ரூபம் அடைந்து வைகுந்தத்திற்கு திரும்புவர் என்று தன் மகனிடம் வேண்டினார். தந்தையுடைய வேண்டுதலை கேட்ட மகன் ஸ்ரீ பகவத்கீதையின் 3ஆம் அத்தியாயத்தை படித்தால் நரகத்தில் இருக்கும் ஆத்மாக்களை விடுவிக்க முடியும் என்றால் இன்றிலிருந்து நரகத்தில் உள்ள அனைவருக்கும் விடுதலை ஆகும் வரை நான் தொடர்ந்து படிப்பேன் என்று தந்தைக்கு வாக்களித்தார். தந்தையும் அவ்வாறே ஆகட்டும் என்று ஆசிர்வதித்தார். அதன் பிறகு ஆன்மீக லோகத்திலிருந்து வந்த விமானம் மூலம் தந்தை பகவானிடம் சென்றடைந்தார். தந்தை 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 ஏற்ற ஜன அனைவரும் விழிப்பு நோக்கத்துடன் ஸ்ரீமத் பகவத்கீதை 3ஆம் அவர் படிப்பதை பார்த்த பகவான் ஸ்ரீ விஷ்ணு தனது விஷ்ணு தூதர்களை நகரத்துக்கு அதிபதியான யமதர்மராஜாவை சந்திக்க அனுப்பினார். யமலோகம் அடைந்த விஷ்ணு தூதர்கள் யமராஜாவிடம் பிரபு பார்க்கடல் வாசியான பகவான் விஷ்ணு தங்கள் நலனை மிகவும் விசாரித்தார். அதோடு இல்லாமல் நரகத்தில் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கும் அனைத்து ஆத்மாக்களும் உடனடியாக விடுவிக்க உத்தரவிட்டார் என்று கூறினார். பகவான் விஷ்ணுவின் ஆணையை கேட்ட யமதர்மராஜன் உடனடியாக நரகத்தில் இருந்த அனைவரையும் விடுவித்தார். அதோடு விஷ்ணு தூதர்களுடன் அவரும் சுவேத தீபம் என்னும் பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பகவான் விஷ்ணுவை தரிசிக்க சென்றார். அங்கு பகவான் ஸ்ரீ விஷ்ணு அனந்த சேனன் மீது சயனித்திருந்தார். அவருடைய உடல் சூரியனை காட்டில் மிகுந்த தேஜஸுடன் இருந்தது. அதிர்ஷ்ட தேவதையான மகாலட்சுமி தேவியார் அவருடைய பாதங்களை பிடித்துக் கொண்டிருந்தார். அவரை சுற்றிலும் ரிஷிகள், முனிவர்கள், 33 தேவர்கள், அவர்களின் தலைவரான தேவேந்திரர் அனைவரும் பகவானுடைய புகழை பாடிக்கொண்டிருந்தனர். பிரம்மதேவரும் அங்கு பாராயணம் செய்து கொண்டிருந்தார். இவை அனைத்தும் கண்ட யமதர்மராஜா பகவானை வணங்கிவிட்டு பின்வருமாறு போற்றினார். பகவான் விஷ்ணுவை தாங்கள் அனைத்து கட்டுண்ட ஆத்மாக்களின் நலம் விரும்பி ஆவீர். தங்களுடைய புகழுக்கு எல்லையே இல்லை. தாங்களே காலம் ஆவீர். தங்களிருந்து வேதங்கள் தோன்றின. குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னர் தாங்களே இவை அனைத்தையும் அழித்து மூவிலங்குகளும் காப்பவர் தாங்களே. ஒவ்வொருவரின் இதயத்திலும் பரமாத்மாவாக தாங்கள் வீட்டிலிருந்து அவர்களை வழி நடத்துகிறீர்கள். முழு பிரபஞ்சத்திற்கும் தாங்களே குரு. அனைத்து பக்தர்களுக்கும் இறுதி லட்சியம் தாங்கள் தாமரை கண்ணனே என்னுடைய பணிவான வணக்கங்களை ஏற்பீராக. கைகளை கூப்பியவாறு பகவானை மேலும் போற்றி யமதர்மராஜா மேலும் தொடர்ந்தார். தங்களின் விருப்பப்படி அனைவரையும் நரகத்திலிருந்து விடுவித்து விட்டேன். நான் மேலும் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு உத்தரவிடுங்கள் என்று கூறினார். பகவான் விஷ்ணு இனிய குரலில், அன்பு யமதர்மா, நீ பாரபட்சம் பார்க்காதவன், உனது கடமைகளை தவறாமல் செய்பவன். ஆகையால் நான் உனக்கு உத்தரவளிக்க வேண்டியதில்லை. யமலோகம் திரும்பி சென்று எனது ஆசைகளுடன் தனது பணியினை தொடர்வாயாக என்று பதிலளித்தார். பகவான் ஸ்ரீ விஷ்ணு யமதர்மராஜாவின் பார்வையிலிருந்து மறைந்ததும் யமதர்மராஜா யமலோகம் திரும்பி சென்றார். பூலோகத்தில் எந்த பிராமணரும் தினமும் ஸ்ரீ பகவத்கீதையின் 3ஆம் அத்தியாயத்தை படித்துக் கொண்டே இருந்தார். ஆகையால் அனைத்து துன்பப்படும் ஆத்மாக்களும் நரகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டுக் கொண்டிருந்தனர். பின்னர் ஒரு நாள் விஷ்ணு தூதர்கள் வந்து பிராமணரை விஷ்ணுலோகம் அழைத்து சென்றனர். அங்கு அவர் நித்தியமாக பகவானுடைய பாத கமலங்களை சேவை செய்யும் பாக்கியத்தை பெற்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, மிக்க நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, யாராவது ஜெயராத மாதவ பாட்டு பாடுறீங்களா? ஜெயராத மாதவ பாட்டு நேற்று பிரபு பாடினாங்க இல்லையா, அது போல இன்னைக்கு வேற யாராவது பாடுறீங்களா? ஓகே, எல்லா பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு லெவல் 1 கிளாஸ் 3ஆவது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். எல்லாரும் உங்களுடைய அட்டண்டன்ஸ் லிங்க் போட்டிருப்பாங்க மாதாஜி, அது கொஞ்சமா அதுல நீங்க அட்டண்டன்ஸ் போட்டுருங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட பேரு, உங்களோட மொபைல் நம்பர் போடுங்க. விவோ அந்த மாதிரிலாம் வச்சிருக்கீங்க, ஸோ பேர் கொஞ்சம் மாத்திருங்க. விவோ, சாம்சங் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் பேர் மாத்திருங்க. பாடட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பாடட்டுமா மாதாஜி? பாடுங்க ப்ரோ, பாடுங்க பாடுங்க. ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச பிகாரி ஜெய கோபி ஜனவல்லபா गिरिवरधारी यशोदा नंदना व्रज जन रंजना यमुना धीरवन सारी. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண பிரபு. பிரணத்தி யாருக்காவது தெரியுமா? வாசிக்கிறீங்களா பிரணத்தி? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம், நான் ஷேர் பண்றேன், ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஒரு நிமிஷம். ஸ்கிரீன் தெரியுதான்னு சொல்லுங்க. தெரியுது மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா பிரணாம் மாதாஜி, பிரணாம் பிரணாம். ஓகே, ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஓகே, ஒரு நிமிஷம். தெரியுது மாதாஜி. ஓகே, சோ இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 3வது அத்தியாயம் கர்ம யோகம் என்பது இதனுடைய பெயர். 43 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்றத பார்த்தோம். யோகம் அப்படின்னாலே பகவானையும் பக்தனையும் இணைக்கக்கூடிய எந்த ஒரு செயலும் யோகம் அப்படின்னு பார்க்கணும். நம்மளுடைய செயல்கள் எப்படி பகவானோட நம்மளை இணைக்கின்றது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். ஓகே, சோ ஸ்கிரீன்ல தெரியுது. பிரணத்தி யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா, வாசி. வாசிக்கிட்டீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. யாரு வாசிக்கிறேன்னு நான் வாசிக்கிறேங்க மாதாஜி. யாராவது ஓம் நமோ வாசிக்கிறீங்களா? ஸ்கிரீன் தெரியுது, வாசிங்க. வாசிங்க. ஓம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அய்யான கிளிராந்தஸ்ய ஞானாத்ய ஸ்வகாய சதுர் இனகதஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் என் பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் கதாதி ஸ்வ பதாந்திகம் வந்தே அகாம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாமிஷ ஸ்ரீ ரூபம் சாகராஜதம் சக கண் ரகுநாதன் தம்ச ஜீவம் வர்தம் பரிஜன் சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவார் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதிரின் சககன் ஸ்வீதா லலிதா ஸ்ரீ விசாகன் விதாயப்சே ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீன ஜந்து ஜகத் பஜே கோபசே கோபியா காந்தா ராதா கர்த்தந்தா நமோஸ்துதே தப்த காஜனா கௌராங்கி ராதே விருத்தாரேஸ்வரி வரி பிருஷ்ட பானு சுதே தேவி பிரணாமி ஹரி பிரியே வாஞ்சா கல்பதரு தர்ப்ஸ்ய ச கர்ப்புரு ச சிந்துஸ்பிய ஏவ ச பதிதானாம் பாவனே பயோ வைஷ்ணவே வேபயோ நமோ நமக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அடுத்த ஸ்லைடு வாசிங்க. விவோ கை தூக்கி இருக்கீங்க, கௌதம் பிரபு கை தூக்கி இருக்கீங்க, வாசிங்க. ஸ்கிரீன் தெரியுதா? வாசிங்க அடுத்த ஸ்லைட். नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरत्विषे नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मनेताय च जगत्तिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरुवे गौरचन्द्राय राधिकाय तताले कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रसारिणे जय श्री कृष्ण सायने नर विशेष शून्य स्वादि पाश्चात्य देशधारिणे. जय कृष्ण जय चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. யாரோ கை தூக்கி இருக்கீங்க. கௌதம் பிரபு விவோ என்ன கை தூக்கி இருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா. எதனா கேள்விகள் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, எல்லாரும் அட்டெண்டன்ஸ் போட்டுருங்க. சொல்லுங்க. சரி, எல்லாரும் மியூட் பண்ணிக்கங்க. நீங்க பேசல பின்னக்கா மியூட் பண்ணிக்கங்க. ஹரே கிருஷ்ணா. சங்கரன் பிரபு வந்துட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா. சங்கரன் பிரபு இருக்கேன் மாதாஜி. இருக்கீங்களா? ஓகே பிரபு, நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன். ஹோஸ்டா கோ ஹோஸ்டா? கோ ஹோஸ்ட் பண்றேன். ஒரு நிமிஷம். எங்க எனக்கு தெரிய மாட்டேங்கிறீங்களே நீங்க. ரைஸ் பண்ண ஹேண்ட் பண்ணுங்களேன். இப்போ எனக்கு தெரியல. ஏக்நாத் மாதாஜி தான் தெரியறாங்க. சண்முகம் பிரபு தான் தெரியறாங்க. சங்கரன் பிரபு வந்துட்டீங்க. ஓகே, விஷ்ணு சொல்லுங்க பிரபு, நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க.
மாதாஜி நேத்து டே 2 யூடியூப்ல வீடியோல ஃபுல்லாவே இல்ல மாதாஜி. ஃபர்ஸ்ட் நாம ஜபம் டே 1 ரிவிஷனா, அதுக்கடுத்து டே 2 சாப்டர் ஸ்லோகா ரெசிடேஷன் மட்டும்தான் இருக்கு. நீங்க அதுக்கடுத்து நம்ம நேத்து சாப்டர் 2ஓட டிஸ்கஷன் வந்து அதுல இல்ல மாதாஜி. நேத்து நான் செக் பண்றேன். நான் செக் பண்றேன். ஏதோ ப்ராப்ளமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். லைவ் தான் நம்ம போட்டோம். லைவ் போயிடுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா அது லைவ்ல தான் இருக்கும். என்னன்னு தெரியல. நான் செக் பண்றேன் பிரபு. தேங்க்யூ. ஓகே மேம். தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ இன்னைக்கு நம்ம 3வது அத்தியாயம் பார்க்க போறோம். யாராவது சொல்லுங்க பார்க்கலாம், முதல் அத்தியாயத்தோட தலைப்பு என்ன? முதல் அத்தியாயத்தோட தலைப்பு என்ன? அர்ஜுன விஷாத யோகம். ஹரிபோல். தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுன விஷாத யோகம். ஓகே, 2வது அத்தியாயம். நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட தலைப்பு என்ன? சாங்கிய யோகம் மாதாஜி. சாங்கிய யோகம். 61 பேர் இருக்கோம். எல்லாருமே இன்டராக்ட் பண்ணணும். சரிங்களா? முதல் அத்தியாயத்துல எத்தனை ஸ்லோகங்கள் பார்த்தோம்? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? முதல் அத்தியாயத்துல 47. 47. நம்மளோட புத்தகத்தின்படி 46 பார்த்தோம். 2வது அத்தியாயத்துல 72. 72. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம முதல் அத்தியாயத்துல 5 காரணங்களை சொல்லி அர்ஜுனன் போரிட மாட்டேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? என்னென்ன அந்த 5 காரணங்கள்? வேற யாராவது சொல்லுங்க. மாதாஜி இல்ல, வேற யாராவது. 5 காரணம் சொல்லி போரிட மாட்டேன்னு சொன்னார். நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க. மாதாஜி நான் சொல்லட்டுமா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. என்னென்ன 5 காரணம்? நிறைய கேள்வி இருக்கு எனக்கு. சோ உங்க டர்ன்ல சொல்லலாம். 5 காரணம் என்னென்ன? எதிர்ப்படையில நிக்கிற உறவினர்கள், அவரோட குருமார்கள், அவரோட பாட்டன்மார்கள், சொந்தக்காரங்க எல்லாரையும் பார்த்து மனம் கலங்குறாரு. அது மனம் கலங்குறதுதான் ஃபுல் அத்தியாயமே. என்ன அதுக்கு அவர் சொல்ற அந்த வார்த்தை நம்ம என்னன்னு இரக்கம், பார்த்தோம். இரக்கம். இன்பமின்மை, பாவச் செயல், இந்த போர்ல பாரம்பரியம், இருமனம். ஓகே, ஒருத்தர் சொல்லும்போது இன்னொருத்தவங்க அமைதியா இருங்க. இன்னொருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஸ்பேஸ் தரணும். சரிங்களா? 5 காரணம் சொன்னார். சோ அந்த 5 காரணத்திற்கும் வந்து 2வது அத்தியாயத்துல பகவான் ஆன்சர் சொல்றாங்க. என்னென்ன சொல்றாங்க? இரக்கம். நீ எதற்காக வந்து இறக்கப்படுற? இவங்க மேல எதுக்கு நீ ரொம்ப காரணமற்ற கருணை? தேவையில்லாத இடத்துல தேவையற்றவங்களுக்கு வந்து கருணை. ஏன் அப்படின்னாக்கா இந்த உடல் வந்து அழியக்கூடிய ஒன்று. நம்மன்னு சொல்றமே, அது வந்து இந்த உடல் கிடையாது, உள்ள இருக்கக்கூடிய இந்த ஆத்மா அப்படின்றார். அதனால இந்த ஆத்மாவே என்னென்ன குணங்கள் எல்லாம் பார்த்தோம். ஆத்மாவுக்கு உண்டான பண்புகள் என்னென்னலாம் பார்த்தோம். ஆத்மாவை எரிக்க முடியாது, நனைக்க முடியாது, துண்டு துண்டாக வெட்ட முடியாது, அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? சோ ஆத்மா வந்து நிலையானது. எப்படி பரமாத்மா நிலையானவரோ அதே போல அவர்கிட்ட இருந்து வந்த துகள் ஆத்மாவும் நிலையானது. நான் வந்து என்னை இந்த உடலோடு பந்தப்படுத்திக்கிறேன், அது வந்து தவறான ஒன்று அப்படின்றத நம்ம பார்த்தோம். அது போல இன்பமின்மைன்றது எப்படி வந்து பகவான் சொல்ற, நீ போர்க்களத்துல தோல்வி அடைந்தால் என்ன பண்ணலாம்? மரணத்தை தழுவினா சொர்க்கம் நிச்சயம், வெற்றி பெற்றால் இந்த ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணலாம். அப்போ அங்க வந்து இன்பம் தான். 2 சைட்லயும் உனக்கு வந்து இன்பம் தான், இன்பமின்மை கிடையாது. பாவச் செயல் அப்படின்னாக்கா சத்திரியன் நீ. சத்திரியனோட தர்மம் வந்து என்னது? குடிமக்களை காக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும், போர் புரிய வேண்டும், அந்த நாட்டை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும். அதெல்லாம் உன்னுடைய செயல். அதனால இதுல வந்து பாவச் செயல்ன்றது கிடையாது. குடும்ப பாரம்பரியம் அழிந்தணும் அப்படின்னு அவர் சொல்றாரு இல்லையா? ஏன்னா எல்லா எல்லா நிலையில இருக்கக்கூடிய ஆடவர்களும் இங்க இருக்காங்க. அப்ப மரணத்தின் போர்க்கு முடியும் போது எல்லாருமே இறந்துட்டாங்கன்னா வீட்டுல நல்லது கெட்டது சொல்றதுக்கு பெரியவங்க இருக்க மாட்டாங்க. அப்ப குடும்ப பாரம்பரியம் அழியும் அப்படின்றது அர்ஜுனனுடைய தரப்பு வாதம். ஆனா பகவான் என்ன சொல்றார்? இந்த மாதிரி ஒரு அதர்மம் அத்துணை அவையோர்கள் முன்னாடி மூத்த தலைவர்கள் எல்லாமே இருக்காங்க. ஆனா யாருமே எதுவுமே சொல்லல. திரௌபதியோட அந்த ஆடையை களையும் போது யாருமே எதுவுமே சொல்லல. அப்போ இந்த மாதிரியான வர்ணாசங்கரம், தேவையற்ற ஒரு சமூகம் வருவதை தவிர்க்கிறதுக்கு நீ ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். அது வந்து ஒரு அதர்மம். அந்த அதர்மத்தை தடுத்து ஒரு நல்ல சமுதாயம் வர்றதற்கு நீ ஒரு முன்மாதிரியாக இருக்கணும் அப்படின்ற. இருமனம், குழப்பமா அழகா இருக்கு இல்லையா? அவர் என்ன சொன்னார்? கார்பண்ய தோஷோ, நான் உங்ககிட்ட சரணடைந்த சீடன், என் மீது கருணை காட்டி எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு சரியா சொல்லுங்கன்னு கேட்கிறார். அதுக்கு பகவான் என்ன சொல்றார்? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அந்த கடமையை செய்யறதன் மூலமாக வரக்கூடிய பலன்ல எந்த ஒரு பற்றும் இல்லாம உன்னுடைய கடமையை செய் அப்படின்னு சொல்றாரு. அதுக்குதான் அர்ஜுனன் கேட்கிறார். அப்படி பற்றற்ற செயல்கள் செய்யறாங்களே அந்த ஸ்திர பிரஜன்,
அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய அறிகுறிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம 2 உதாரணம் பார்த்தோம் நேத்து. ஒண்ணு பிரஹ்லாத் மகாராஜர், 5 வயது குழந்தை தன்னுடைய தாயோட கர்ப்பத்துல இருக்கும்போதே பகவானை பத்தி அவர் கேட்கிறார். அப்போ வெளியில வந்த உடனே என்ன பண்றார், பகவானுடைய ஸ்மரணத்திலேயே இருக்க. இப்ப நம்ம ஒரு விஷயத்த பத்தி பேசுறோம் அப்படின்னா அந்த விஷயத்த பத்தி நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? அப்போ பிரஹ்லாத் மகாராஜரோட டைம்ல ஹிரண்யகசிபு, 3 லோகங்களும் வந்து ஹிரண்யகசிபு வாழ்க, அவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கான அசுரனாக இருக்காரு ஹிரண்யகசிபு. அப்போ இந்த குழந்தை வெளியில வந்த உடனே என்ன கேக்குதோ அதை தானே சொல்லணும், எல்லாருமே ஹிரண்யகசிபு வாழ்கன்னு சொல்றாரு. ஆனா இவர் மட்டும் என்ன சொல்றாரு, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு பகவானுடைய ஸ்மரணத்துல இருக்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா, அவங்க குழந்தை வயிற்றுள்ள இருக்கும்போதே வந்து நாரத ரிஷி அவருடைய தாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா பகவானை பத்தின கதைகளை சொல்ற. சோ அதை கேட்டு கேட்டு குழந்தை என்ன பண்ணுது, பகவானோட ஸ்மரணத்திலே இருக்கு. பிரபு, நான் உங்களை கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன், ஈவன் சண்முகம் பிரபு கூட பண்ணிருக்கேன். கொஞ்சம் பேக்ரவுண்ட் சவுண்ட் யாராவது தெரியாம ஆன் பண்ணிருப்பாங்க, நீங்க மியூட் பண்ணிடுங்களேன். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், தயவு செஞ்சு மியூட் பண்ணிக்கோங்க, ஏன்னா யூடியூப் லைவ் போயிட்டு இருக்கு அதனால. சோ இங்க வந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, அப்படி ஒரு ஸ்திரமாக உறுதியாக இருக்கார் பிரஹ்லாத் மகாராஜ். அது போல 79 வயதுல நம்ம என்ன நினைப்போம், இப்பவே நமக்கு வந்து ஒரு 40, 45, 50 வந்துருச்சுன்னா ரிட்டையர்மெண்ட் ஏஜ், கொஞ்சமாச்சும் எங்கேயாவது ரெஸ்ட் எடுக்க மாட்டோமா நினைப்போம். ஆனா பிரபுபாதர் தன்னுடைய 79வது வயதில் ஒண்ணுமே இல்ல, கையில ஒரு 40 ரூபாய் காசு இருக்கு, 40 ரூபாய், அதுவும் தன்னுடைய மகன் கடைசியா கிளம்பும் போது அவருடைய பாக்கெட்ல வைக்கிறார். அந்த 40 ரூபாய் காசு பிளஸ் ஸ்ரீமத் பாகவதத்தோட ஃபர்ஸ்ட் கேண்டோட டிரான்ஸ்லேஷன் அதெல்லாம் வச்சுட்டு அவர் என்ன பண்றார், தன்னுடைய குரு மகாராஜர் சொல்லியிருக்கார், அப்ப அதை கண்டிப்பா நிறைவேற்றணும். அந்த ஒரு வைராகியம் இல்லையா, அந்த அதுதான் தன்னுடைய கடமையை செய்யும் போது அதுல பற்று இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்கு உண்டான அவங்களுடைய அறிகுறிகள்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தோம். அவங்க எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம தன்னுடைய கடமைகள்லாம் செய்வாங்க அப்படின்றத பார்த்தோம். அது இல்லாம நேத்து பார்த்த கிளாஸ்ல என்ன உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா என்ன பதிந்தது, இதை தவிர்த்து வேற என்ன விஷயங்கள், ஏதாவது உங்களுக்கு வேற என்ன பார்த்தோம் நம்ம நேத்து பார்த்ததுல உங்களுக்கு ஞாபகம் இருக்கு? சொல்லுங்க மாதாஜி. தடுக்க நீலு மாதாஜி மியூட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். பண்ணிக்கிறேன். நேத்து பார்த்த கிளாஸ்ல வேற என்ன நம்ம பார்த்தோம், ஏதாவது ஞாபகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம பகவானிடம் முழுமையாக சரணடைந்துரும், அப்பதான் நமக்கு வந்துட்டு அந்த ஞானம் எல்லாம் கிடைக்கும். அதேதான் அர்ஜுனர் பண்ணாரு. அது வரைக்கும் அவரை சகோதரனா பார்த்தாரு, மாமாவா பார்த்தாரு, அண்ணனா பார்த்தாரு, தம்பியா பார்த்தாரு. இந்த குழப்பத்துக்கு அப்புறம் பகவான தன்னோட குருவா பகவானா பார்த்து எனக்கு ஞானம் கொடுங்கன்னு ஃபுல் சரண்டர் ஆன பிறகுதான் அவருக்கு அந்த தேவ ரகசியம் பகவான் கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்மளும் நம்ம எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துடணும்னு. சூப்பர் சூப்பர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இதை தவிர்த்து வேற என்ன பார்த்தோம்? கடைசியாக ஒரு இது பார்த்தோம் இல்லையா, ஒரு எக்ஸாம்பிள். வேத கட்டளைகள் படி 6 அக்கிரமங்கள் இருக்கு இல்லைங்களா மாதாஜி? 6 அக்கிரமக்காரர்கள் யார் யாரெல்லாம்? விஷம் கொடுப்பவர், வீட்டிற்கு தீ வைப்பவர், உயிருக்கு ஆபத்தான ஆயுதங்களை தாக்குபவர், செல்வங்கள் கொள்ளையடிப்பவர், மற்றவர் நிலத்தை ஆக்கிரமிப்பவர், மற்றவர் மனைவியை கடத்தி செல்பவர் மாதாஜி. சூப்பர் சூப்பர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, வேற என்ன பார்த்தோம்? முக்கியமான சாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பார்த்தோம் இல்லையா நேத்து? இது சங்கு அந்த தேருது பார்த்தோம் மாதாஜி. இல்ல, அது முதல் அத்தியாயம். மணிகண்டன் பிரபு யாரோ ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, சூப்பர், சொல்லுங்க மாதாஜி. அதாவது சோல் நம்ம உடம்பு கிடையாது, நம்ம வந்து சரீரம் கிடையாது, நம்ம வந்து ஆத்மா அப்படின்றத பார்த்தோம். பகவான் கிட்ட நம்மளுடைய டோட்டல் சரண்டர் இருந்தால் பார்த்ததெல்லாம் பகவான் பார்த்துப்பாரு அப்படின்றத பார்த்தோம். அப்புறம் இந்த 6 சின்ஃபுல் டீட்ஸ் இப்போ மாதாஜிக்கு கொஞ்சம் முன்னாடி சொன்னாங்களே, அதையும் பார்த்தோம். ஓகே, இதெல்லாம் தவிர்த்து இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணதை தவிர்த்து வேற என்ன பார்த்தோம்? மூணு வந்து அழிக்கவும் முடியாது தண்ணியாலும். ஓகே, அதெல்லாம் பார்த்துட்டோம். வேற விஷயம். பலனை எதிர்பார்க்காதே. நீங்க யாரும் வர மாதிரி தெரியல அந்த பாயிண்ட்டுக்கு, அதனால நானே இதை எடுத்துட்டேன். சோ நேத்து நம்ம பார்த்தது இது செகண்ட், இதோட கடைசியாக நம்மளுடைய வீழ்ச்சிக்கு வந்து எது காரணம் அப்படின்னாக்கா இந்த புலன்கள், 5 புலன்கள் சொல்றோம் இல்லையா, கண், காது, மூக்கு,
மூக்கு, நாக்கு, தொடு உணர்வு. இந்த ஐம்புலன்கள் ஏதோ ஒரு விஷயத்த பத்தி கேட்கும்போது, நம்ம இப்ப வந்து பாத்தீங்கன்னா, நம்மளே அறியாம நம்ம வீட்ல இருக்கோம். இப்ப டெலிவிஷன் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுல நெறைய தடவ அந்த ஆட் போட்டிருப்பாங்க. இப்ப நம்மளே அறியாம என்ன பண்ணுவோம்னா, ஒரு கிராசரி ஷாப் போனா அந்த ப்ராடக்ட் கிட்ட தான் போய் நிப்போம். ஏன்னா, அத நெறைய தடவ நம்ம கேட்டுருக்கோம். நம்மளே அறியாம அது எங்கேயோ போய் ஸ்டோர் ஆயிடுச்சு. அது மாதிரி இந்த புலன்களின் மூலமாக ஏதோ ஒரு விஷயத்து மேல நமக்கு ஒரு இணைப்பு ஏற்படுகின்றது. அந்த இணைப்பு என்ன ஆகுதுன்னா, நாளடைவுல வந்து ஒரு அதீதமான ஆசையாக மாறுது. அத நான் கண்டிப்பா அடைந்தே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு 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 ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமா மாறிடுது. காமமா மாறிடுது. காமம் அப்படின்னாக்கா, நம்ம வேற ஒரு விஷயத்துல மட்டும் இல்ல, ஏதாவது ஒரு விஷயத்து மேல ரொம்ப ரொம்ப பற்றோட இருக்கோம். அதை எப்படியாச்சும் அடைந்தே தீரணும் அப்படின்னு நினைச்சோன்னா, அது வந்து காமம். அப்ப அதை அடைய முடியாத பட்சத்தில், அல்ல அதுக்கு ஏதாவது ஒரு தீங்கு விளைவிச்சு அப்படின்னாக்கா, அங்க வந்து என்ன ஆகுது? கோபமா மாறுது. அந்த கோபம் வரும்போது நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. நான் ஒரு மயங்கிய நிலையில் தள்ளப்படுகின்றேன். என்னுடைய நினைவு குழம்புகின்றது. அப்போ நான் செய்யக்கூடாத செயல்களையும் செய்து விடுகின்றேன். அறிவிழந்து நான் வீழ்ச்சி அடைகின்றேன். அப்ப இந்த கலியுகத்துல இந்த புலன்களை கட்டுப்படுத்துவது என்பது சாத்தியமா? புலன்களால தான் நம்ம வந்து வீழ்ச்சி அடையறோம்னு சொல்றோம். ஓகே. கண்ணு சரியான விஷயத்தை தான் பார்க்கணும். சத்திய யுகத்துல வந்து நமக்கு நிறைய ஆயுட்காலம் இருந்தது. ஒரு மனிதனுக்கு வந்து லட்சக்கணக்கான 1,00,000 வருடம் ஆயுட்காலம். அடுத்த திரேதா யுகத்துல 10,000 வருடங்கள், 1000 வருடங்கள், இப்ப 100 வருடங்கள் கூட இருக்க முடிய மாட்டேங்குது சராசரியான மனிதனோட இது. அப்ப நிறைய ஆயுட்காலம் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க? அந்த சத்தியயுகத்தோட யுக தர்மம், தியானம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். தவம் பண்ணாங்க அப்படின்றத பார்த்தோம். ஆனா இந்த கலியுகத்துல நம்மளால புலன்களை வந்து இப்படி சரி பண்ணணும் அப்படின்னாக்கா, புலன்களை வந்து ஒருங்குபடுத்தணும் அப்படின்னாக்கா, தியானம் என்பது சாத்தியம் கிடையாது அப்படின்றத பார்ப்போம். அப்ப இந்த கலியுகத்துல இந்த புலன்களை எல்லாம் ஒடுக்கிட்டு தியானம் பண்ணிட்டு உட்கார முடியுமா? சொல்லுங்க, யார் வேணா சொல்லலாம். சங்கரன் பிரபு, ஹேண்ட் ரைஸ் சொல்லுங்க பிரபு. அட்டெண்டன்ஸா?